अस्सलाम वालेकुम and hi friends, welcome to Chellam Tips. இன்னைக்கு வீடியோ ஒரு டிப்ஸ் வீடியோ பார்க்க போறீங்க. இந்த டிப்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு சாத்துக்குடி பழத்தோட அந்த தோலை யூஸ் பண்ணி நம்ம பண்ண போறோம். இந்த மாதிரி நம்ம பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தோலை வந்து தூக்கி குப்பையில போட்டுருவோம் இல்லையா? ஸோ இனிமே அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம வந்துட்டு சாத்துக்குடி தோல், அதாவது 2 சாத்துக்குடியோட தோல் வந்து எடுத்துருக்கேன். அதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி கொதி வர அளவுக்கு வேக விட்டுக்கலாம். அடுத்து இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி வச்சு ஆற விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை மட்டும் வடித்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சுத்தமாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கு இல்லையா, இது கூட 2 மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பொங்கி வரும். அந்த பொங்குனது அப்படியே நுரெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு எம்டி பாட்டிலுக்குள்ளார சேர்த்துட்டு மேலே வந்து ஸ்ப்ரே கன் போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய விதமான க்ளீனிங் வந்து இந்த லிக்விட் வச்சு நம்ம பண்ணலாம். இந்த வீடியோவிலேயே அடுத்தடுத்து இந்த லிக்விட் வச்சு நம்ம என்னென்ன க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ வந்து நம்ம கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம சமைச்சு பிடிச்சதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பிசுக்கு அந்த மாதிரி நம்ம கவுண்டர் டாப் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படி நம்ம ஒரு கிளாத்தை வச்சு துடைச்சோனாலே போதும். அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இருக்காது. எண்ணெய் பிசுக்கு நீங்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா லெமனோட ஃபேமிலி, அதாவது ஸ்வீட் லைம், ஆரஞ்சு, லெமன் எல்லாத்துலேயுமே சிட்ரிக் ஆசிட் இருக்குது இல்லையா. ஸோ அதில் வேக வச்சு எடுத்த தண்ணிங்கிறதுனால அதோட அந்த எஃபெக்ட் வந்து இதுலேயுமே இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணும் போது ரொம்ப நல்லா சுத்தமாகும் நமக்கு. அதே மாதிரி கரப்பான் பூச்சி, குட்டி குட்டி பூச்சி, எறும்பு அதெல்லாம் வரக்கூடிய ப்ராப்ளம் இருக்காது. நம்மளோட கவுண்டர் டாப் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ துடைச்சி முடிச்சுட்டேன். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட அடுப்பை வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம மேலோட்டமாக அடுப்பை வந்து தொடச்சி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ஸ்டாண்டை எடுத்துகிட்டு பார்த்தா உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி நல்லா பிடிச்சு போன எண்ணெய் பிசுக்கு இருக்கும் இல்லையா. ஸோ அது மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடுங்க. விட்டதுக்கப்புறம் சாதாரணமாக ஒரு கிளாத்தை வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக அப்படியே தேய்ச்சி தொடச்சி எடுத்திங்கனாலே போதும். அந்த டார்க்கான எண்ணெய் பிசுக்கு எவ்வளோ அழகாக வந்து ரிமூவ் ஆகி வருது பாருங்கள். நம்ம எந்த ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணலை, அதே மாதிரி எந்த ஒரு நுர வரக்கூடிய லிக்யூடுமே யூஸ் பண்ணல. நம்ம ரெடி பண்ணின அந்த லிக்யூடை ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணணும். அடுத்து வந்து ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டோம், அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சமைச்சு முடித்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டோமா, அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஒர்க் முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியாக நம்ம அடுப்பை க்ளீன் பண்ணிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இதே லிக்யூட் வச்சுட்டு நம்ம என்ன க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மிக்சி பார்த்திங்கன்னா அம்மா கிட்ட வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தது. இந்த மிக்சி நம்ம க்ளீன் பண்ணலாம். இவ்வளோ அழுக்காக இருக்கிற மிக்சியை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கிளாத்தில் வந்து அப்படியே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வைப் பண்ணி எடுக்க வேண்டியதான். எல்லா அழுக்கும் நமக்கு அப்படியே இந்த கிளாத்தோடு வந்துடும். இதுக்காக நம்ம பெருசாக எதுவும் எஃபெக்ட் எடுத்து நம்ம தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த லிக்யூடே போதும். ஃபுல்லாக நம்ம கிளாத்தில் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே தொடச்சி எடுத்துடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காஞ்ச கிளாத்தை வச்சு நம்ம இதை தொடச்சிடலாம். இது வந்து நம்ம ரெகுலர் க்ளீனிங்க்கு, அதாவது ஒரு எல்லா பொருளையுமே நம்ம சுத்தமாக வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம வந்து இந்த லிக்விட் வச்சுட்டு ஃப்ரிட்ஜையுமே நம்ம க்ளீன் பண்ணலாம். ஃப்ரிட்ஜு வந்து உள் சைடுமே நம்ம க்ளீன் பண்ணலாம். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் மேலே அந்த டாட்டாக அந்த கை வச்சு அழுக்கிறது எல்லாமே இருக்கும் இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஜஸ்ட் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ஈர கிளாத்தாலேயோ இல்லை காஞ்ச கிளாத்தாலேயோ தொடச்சாலே மட்டும் போதும், அவ்வளோதான். எல்லா விதமான அந்த கறியுமே ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியாவாக தான் இதை நான் காமிச்சிட்டு இருக்கேன். டீட்டெயில்டாக க்ளீன் பண்ணி காமிக்கலாம். அதே மாதிரி இந்த லிக்யூட் வச்சுட்டு நம்ம வந்து வாஷிங் மிஷினும் க்ளீன் பண்ணலாம். வாஷிங் மிஷின் ஃபுல் க்ளீனிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோ.
எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களில் யாராவது பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் இந்த லிக்யூடை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளாத் வச்சு தொடச்சாலே போதும். இப்போ நான் ஒரு சின்ன ஏரியாவை உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். என்னோடய வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இதை க்ளீன் பண்ணுற வீடியோ இப்போ நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ வேணும்னாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து சீக்கிரம் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த லிக்யூட் வச்சுட்டு நம்ம கிச்சனில் இருக்கிற சிங்க்கை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். சிங்க் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே எண்ணெய் பிசுக்கோட ரொம்ப பழசு மாதிரி இருக்கு இல்லையா. ஜஸ்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்களுக்கு லைட்டாக வந்து சாஃப்டான ஸ்க்ரப்பர் வச்சு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நான் கழுவி காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கம்பி நார் தேவையில்லை, இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ரப்பர் எடுத்துக்கலாம். ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு ரஃப் கொடுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். நல்லா பளிச்சுன்னு மாறிடும் நம்மளோட சிங்க்கு. அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு எண்ணெய் பிசுக்குள்ள கரை இருந்துச்சுனாலுமே ரொம்ப அழகாக ரிமூவ் ஆகும். உங்களோட கிச்சனில் வந்து அந்த வேல் டைல்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த லிக்யூடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கும் உங்களுக்கு ரிமூவ் ஆகும். இப்போ நம்ம ஸ்க்ரப் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட டைனிங் டேபிளை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்குமே சேம் இதே ஸ்ப்ரே தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணுறதுனால இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து அந்த ஈக்களோட தொல்லை இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம டைனிங் டேபிளில் நம்ம ஃபுட் ஐட்டம் ஏதாவது கிடந்துச்சுன்னா வந்து உட்காரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்காது. அதனால் ஈக்களோட தொல்லை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்ஸை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். அடுத்து நம்மளோட அந்த சாத்துக்குடி தோலில் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து அந்த மனம் இருக்குது இல்லையா, அந்த மனமும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம துடைச்சதுக்கப்புறமும் அந்த ஏரியா வந்து நல்ல மனமாக இருக்கும். அடுத்து இந்த லிக்யூட் வச்சுட்டு நம்ம வந்து மிரருமே ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு மிரரில் வந்து அந்த லிக்யூடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே வந்து லைட்டாக ஒரு கிளாத்தால் துடைக்கிறேன், அவ்வளோதான். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த லிக்யூட் வந்துட்டு நீங்கள் சாத்துக்குடி தோலில் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்ட்டு கேட்டால் இல்லை. சாத்துக்குடி தோல், ஆரஞ்சு தோல், அப்புறம் வந்து லெமன் தோல், எது கிடைச்சாலுமே நீங்கள் வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி அதில் இருக்கிற அந்த ஜூஸை வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் தூக்கி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த லிக்யூடை நம்ம நிறைய விதமாக யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு இனிமேல் வந்து காசு செலவு பண்ணி மிஸ்டர் மசில் அந்த மாதிரி எந்த விதமான லிக்யூட், அதாவது கெமிக்கல் கலந்த எந்த லிக்யூடும் வாங்க தேவையில்லை. நம்மளே இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் லிக்யூட் வந்து ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதில் நம்ம வினிகர் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து நமக்கு கெட்டு போகாது. நம்ம எவ்வளோ நாள் வேணாலுமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட வேல்யூபிளான ஃபீட்பேக்கை மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தினமும் நம்ம சேனலில் வரக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.